இருக்காங்க, எந்த மாதிரியான பசங்களை பொண்ணுங்களுக்கு பிடிக்குது, அவ்வளவு இந்த ஷோடைய பேசிக் லைன். காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். ஒரு பையனை பாக்குறீங்க, பழகுறீங்க, இவனை காதலிக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஆனா ஏதோ ஒரு கேரக்டரை பார்த்துட்டீங்க, ஏதோ ஒரு ஆட்டிடியூட பார்த்துட்டீங்க, ஏதோ ஒரு பிஹேவியரை பார்த்துட்டீங்க. நோ, இவனோட கட் பண்ணிடணும், அடுத்து தொடர்ந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணக்கூடாது. அது என்ன அப்படிங்கிறது தான் நமக்குள்ள செட் ஆகாது. உன் லைஃப் நீயே பாத்துக்கோ. லெட்ஸ் பிரேக் அப். சிஸ்டர். வாட்? சிஸ்டரா? பின்ன லவ் ஃபெயிலியர்னா தண்ணி அடிச்சிட்டு தாடி வளர்த்து சோமான பாட்டை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு சாப்பிடாம கொள்ளாம என்னையும் கஷ்டப்படுத்தி எங்க வீட்லயும் கஷ்டப்படுத்தி என் ஃப்ரெண்ட்ஸையும் கஷ்டப்படுத்திட்டு நான் லவ் ஃபெயிலியர் ஆனது எனக்கு மட்டும் தெரியாம ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்கோசரம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படி இருக்கிற எல்லாத்துலயும் லவ் ஃபெயிலியர் ஸ்டேட்டஸா போட்டு தாக்கிட்டு சுத்தி இருக்கிற யாருமே என் கூட பேசாம நான் மட்டும் லவ் ஃபெயிலியர் எனக்குள்ள தனியா பேசி பேசி பைத்தியமாயி ஒன்னே நினைச்சிட்டு காலம் ஃபுல்லா கறிக்கட்டியா வாழ்ந்து செத்து போயிடுவேன்னு நினைச்சீங்களா சிஸ்டர்? ரொம்ப பேசிட்டே இருக்கிறாங்க. பேசிட்டே இருக்கக்கூடிய பையனை ஏன் பிடிக்காது? டக்குன்னு ஏன் கட் பண்ணிப்பீங்க? ஏன்னா அவங்க வந்து லைக் என்ன சொல்ல வரணுங்கிறத தாண்டி திணிக்கணுங்கிற மாதிரி சில டைம் இருப்பாங்க. இல்லை நான் சொல்றது தான் கரெக்டு, திருப்பி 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 அதே சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பேசுற பசங்கள்ட்ட பட்டன் கட் பண்ணிப்பீங்க. மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு. மூஞ்சே பாரு. அடுத்து பக்கத்துல ஒரு பொண்ணுகிட்ட பேசும்போதே, ஒரு ஃபர்ஸ்ட் தடவை பேசும்போதே அந்த லிமிட்டை மீறி பேசுவான். இப்பதான் பேசியிருக்கோம், ஒரு அளவுக்கு பேசலாம். ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேல பேசினா அது ரொம்ப தப்பா தெரியும். ஓகே, ஏய் அப்படி உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற, லிஃப்ட் கொடுத்ததுக்கு கிஃப்டா? சார், ப்ரீ கன்சீவ் தாட்ஸ் இருக்கவங்க, இதுதான் இது இப்படிதான், நான் இப்படிதான், நான் மாத்திக்க மாட்டேன், கொஞ்சம் அடமெண்டா இருக்கவங்க கிட்ட பழக எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், வேண்டாம். அப்புறம் இது கொஞ்சம் பர்சனல் தான், பட் ஸ்டில் ரொம்ப வேர்வை சில பேருக்கு ரொம்ப ஆர்டர் வரும். மோஸ்ட்லி அவங்க கிட்ட வந்துட்டு பழகக்கூடாதுன்னெலாம் எனக்கு இல்லை, அவங்க கேரக்டர் அப்படிலாம் கிடையாது. எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி வேண்டாம், நம்ம கேரக்டருக்கு செட் ஆகாது அப்படின்னு தோணும். ஓகே சூப்பர். அந்த பிச்சைக்காரரே, இந்த ₹1 அந்த குச்சி கொஞ்சம் கொடு. அடி இருடே ஜாய், உனக்கு எங்க போனாலும் நான் விட மாட்டேன். ஐயா கொஞ்சம் முன்னாடி புடிச்சு. எந்த மாதிரி பையனை நீங்க ஒரு 2-3 சந்திப்புக்கு பிறகு கட் பண்ணிடுவீங்க? இப்போ எனக்கு தான் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கோம். இப்போ சப்போஸ் அவங்க நம்ம நம்பர் வாங்கிட்டாங்கன்னா ராத்திரி லேட் நைட்டில் வந்து ஹாய் சாப்பிட்டியா என்ன பண்ணுறேன்ட்டு ஒரு கண்டினியூஸாக மெசேஜ் வந்துட்டே இருக்கும். ஸோ லேட் நைட் மெசேஜ் அனுப்புற பசங்களை உடனே கட் பண்ணுங்க. ஆமாம், அது வந்து கொஞ்சம் டப்புன்னு அவங்களோட இதுவை வந்து கட் பண்ணணும்னு தோணிடும். ஓகே, எஸ், அவங்கள பற்றின அபிப்பிராயம் உங்களுக்கு உடனே மாறும். யா, ஃபர்ஸ்ட் டே சாட்டிங் ஓவர் ஆகிடும். செகண்ட் டே, தேர்ட் டே போக போக ஃபோர்த் டே நம்ம சாட் பண்ணல அப்படின்னா கண்டினியூஸாக கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் இருப்பான், நம்ம சொல்றது புரிஞ்சு ஃபர்ஸ்ட் டேவே நம்ம சொல்லிடுவோம் இந்த டைம் பண்ணாது. கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருப்பாங்க, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அது ரொம்ப இரிட்டேட் ஆகும். அந்த மாதிரி நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சு நல்லா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா லைக் பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ வந்து சாப்பிட்டியா, தூங்கினியா, எப்போ தூங்க போற, காத்தாலேன்னு என்ன பண்ண, சரி தூங்கு, முடிஞ்சது. என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. இந்த சாப்பிட்டியா, தூங்குனியா, படிச்சிட்டியா, இது தவிர வேற என்ன பேசினா அப்ப பிடிக்கும்? கேரிங்காக பேசினா ரொம்ப பிடிக்கும் சார். அட் த சேம் டைம் கைட் பண்ணா, இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு எப்படி போ. புரியல, அதான் சாப்பிட்டியா தூங்குனியா தான் கேரிங்மா, வேற என்ன கேரிங்? என்னோட ஏரியா இன்ட்ரெஸ்ட் உனக்கு தெரியலனா பரவாயில்ல, பட் உனக்குன்னு ஒரு ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை பற்றி நீ ஷேர் பண்ணால் எனக்கு பிடிக்கும். நீ வாங்கின புக்ஸ், நான் இன்னைக்கு இந்த கடை போனேன், இந்த புக்ஸ்லாம் வாங்க எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் இந்த ஷர்ட் எடுத்தேன் நல்லா இருக்கா பாரு, இந்த மாடர்ன் உனக்கு பிடிச்சிருக்கா பாரு. இந்த மாதிரி அவன் பண்ணுற டெய்லி பண்ணுற விஷயம் தான். ஆனா அது மத்த பொண்ணுங்க கிட்டயும் ஷேர் பண்ணிக்க கூடாது. எனக்கு தனியா ஸ்பெஷலா கொடுக்கும்போது எனக்கு பிடிக்கும். அது வரைக்கும் கங்காவே அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. சிவாஜின சைக்கிக் வைப்ரேஷன் கேரக்டர்ஸ் உண்டு, ரைட்டா? இதுல அம்மா பசங்கன்னு இருப்பாங்க, அம்மா பிள்ளைங்களா இருப்பாங்க. அம்மா பிள்ளைகளை யார் யாருக்கு பிடிக்காது, ஏன் பிடிக்காது? ஒரு விஷயத்துக்கும் அவங்க அம்மாவோடய கம்பேர் பண்றவங்க மாதிரி இருக்கும். எங்க அம்மா இப்படி பண்ணுவாங்க, நீ ஏன் இப்படி இருக்க மாட்டேங்கிற, எங்க அம்மா இப்படிலாம் பேசுவாங்க, நீயும் அவங்கள மாதிரியே பேச ட்ரை பண்ண. அது மாதிரி லைக் என்னன்னா நம்மள வந்து அவங்க அம்மாவோட ஃபிகர் மாதிரியே லைக் அம்மாவே பார்க்க பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு ட்ரை பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஓகே, வேற என்னாச்சு? அம்மா அம்மா பாத்தியாமா பாத்தியாமா இந்த பொண்ணு எப்படிலாம் பேசுது பாத்தியாமா? ஏமா அவங்க அம்மா இதெல்லாம் கேட்க கூடாதா? நீ எங்களை விட்டு போயிட்டியாமா? நீ மட்டும் இருந்திருந்தா நான் இந்த பேச்செல்லாம் கேட்க வேண்டியது இருந்திருக்குமாமா. அம்மா உன்னை இதை விட கேவலமெல்லாம் கேட்டிருக்கா. வாடா டேய். ஓ மை காட், வேலை இல்லாதப்ப குடிச்சு சுத்துறேன். ஓகே, இப்பதான் பொறுப்பான ஒரு வேலை இருக்குல்ல, இப்ப என்ன பிரச்சனை?
அதான் கல்யாணம் ஆயிருச்சே. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.